ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம MAWS 2024 வந்த டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஷின் பேப்பர்லேருந்து ஒரு கொஷின் தான் பார்க்க போகிறோம். கொஷின் ரீட் அவுட் பண்ணுறோம் பாருங்கள். An infiltration gallery is situated at a distance 15 meters from the diffusion ditch which penetrates fully the pervious formation of depth 6 meter. If the depth of water in the infiltration gallery is 2 meter above the bottom of the formation, compute the discharge per meter of the gallery. Take K value, that is permeability value, as 0.5 meter per second. ஸோ இதுக்கான கான்செப்டை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி கால்குலேட் பண்ணுவோம். பட் இவங்க கொடுத்த ஆன்சருக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகலை. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இதுதான் கான்செப்ட். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்கேன் பாருங்கள். flow into an infiltration gallery under equilibrium condition கான ஃபார்முலா கொடுத்துருக்கேன். KL into H square minus H square divided by 2R, which gives the flow or discharge value. ஸோ Qனா என்ன, Kனா என்ன, Lன்றது இன்னொன்றுமே என்ன மீன் பண்ணுறாங்கன்றது சைடில் எழுதியிருக்கேன். அதோட யூனிட்டுமே கொடுத்துருக்கேன். அதை ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபிகர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் பாருங்கள். ஸோ ஃபிகரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரவுண்ட் லெவல் இருக்குது சரிங்களா. டாப்பில் கிரவுண்ட் லெவல் இருக்குது. ஸோ கீழே இருக்கக்கூடியது ஃபுல்லாகவே அக்யூஃபர்னு சொல்லலாம். கீழே இருக்கிறது ஃபுல்லாகவே அக்யூஃபர். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ஃபில்ட்ரேஷன் கேலரி இருக்குது. ஸோ இதுதான் என்னென்னா இன்ஃபில்ட்ரேஷன் கேலரி. ஸோ இந்த இன்ஃபில்ட்ரேஷன் கேலரிக்குள்ளே தான் வாட்டர் வந்து கொட்ட போகுது சரிங்களா. இங்கே அக்யூஃபர் இருக்குல்ல, இந்த அக்யூஃபர்லேருந்து வாட்டர் வந்து ஃப்ளோ ஆகி இன்ஃபில்ட்ரேஷன் கேலரியில் வந்து கலெக்ட் ஆக போகுது. கிளியருங்களா. ஸோ இதில் வாட்டர் டேபிள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ராடவுன் கர்வுமே கொடுத்துருக்காங்க. ஏன் வாட்டர் டேபிளும் ட்ராடவுனும் மேட்ச் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாஸஸ் நடக்கும். என்ட்ரன்ஸ் லாஸ், அதே மாதிரி சீப்பேஜ் ஃப்ளோ நடக்குதில்ல. ஸோ அதனால் லாஸஸ் எல்லாமே அக்கர் ஆகும். ஸோ இதில் பாருங்கள், ஃபார்மேஷனோட பாட்டம்லேருந்து இன்ஃபில்ட்ரேஷன் கேலரியில் வாட்டர் எவ்வளோ ஹைட் இருக்குன்னா ஸ்மால் ஹெச். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபார்மேஷன் வாட்டர் டேபிள் இருக்குல்ல, அந்த வாட்டர் டேபிளோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 15, அதாவது கேபிட்டல் ஹெச். ரேடியஸ் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் ஆறுன்ற ரேடியஸ் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸுக்கு கேபிட்டல் ஹெச். ஆறு மாற மாற ஹெச் வேல்யூ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் சரிங்களா. ஹெச் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ கொஷினில் ஆறுன்றது கொடுத்துடணும், அதுக்கேற்ற மாதிரி ஹெச் வேல்யூமே டினோட் பண்ணிடணும். கிளியர். இப்போ நம்ம கொஷினுக்கு வருவோம். ஸோ இது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணியே காட்டியிருக்கேன் பாருங்கள். ஜஸ்ட்டு ஃபார்முலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபார்முலாவில் பார்த்தீங்கன்னா கே வேல்யூ வந்து 0.5 நம்ம கொஷனில் கொடுத்துருக்காங்க. 0.5 மீட்டர் பர் செகண்ட்னு கொடுத்துருக்காங்க. அந்த பர் செகண்டை நான் என்ன பண்ணியிருக்கேன், இதை மீட்டர் பர் டேக்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். மீட்டர் பர் செகண்ட் வந்து கொஷனில் கொடுத்துருக்காங்க 0.5 அப்படின்ட்டு. ஸோ டிஸ்பிளே பண்ணுற பாருங்கள், இதுதான். ஸோ 0.5 மீட்டர் பர் செகண்ட் கொடுத்துருக்காங்களா கொஷனில் லாஸ்ட்டில். டேக் கே ஈக்குவல் டு 0.5 மீட்டர் பர் செகண்ட். ஸோ அதுதான் என்னென்னா அந்த மீட்டர் பர் செகண்டை நான் என்ன பண்ணியிருக்கேன், டேஸ்க்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். மீட்டர் பர் டேக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன், 60 மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். திருப்பி இன்னொரு 60 மல்டிப்ளை பண்ணி திருப்பி இன்னொரு 24 மல்டிப்ளை பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் கன்வர்ஷன் தான். நெக்ஸ்ட் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர்னு எடுத்திருக்கேன். ஏன்னா கொஷினில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கம்ப்யூட் த டிஸ்சார்ஜ் பர் மீட்டர் ஆஃப் த கேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர் மீட்டர் லென்த்துக்கு கம்ப்யூட் பண்ணால் போதும். அதனால் எல் வேல்யூ வந்து 1ன்னு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் பாருங்க, ஹெச் ஸ்கொயர் மைனஸ் ஹெச் ஸ்கொயர். ஸோ கேபிட்டல் ஹெச்னா என்ன, ஸ்மால் ஹெச்னா என்ன அப்படின்றது தெரியணும் உங்களுக்கு. ஸோ கேபிட்டல் ஹெச்னா என்னென்னா ஃபார்மேஷனோட ஹைட்டு தான். ஸோ ஃபார்மேஷனோட டெப்த்து தான். ஏன்னா அந்தளவுக்கு வாட்டர் வந்து ஃபுல்லாகவே பெனிட்ரேட் ஆகிருக்குன்றது சொல்கிறாங்க. ஸோ கேபிட்டல் ஹெச் வந்து 6 மீட்டர் எடுத்துக்கணும். ஸோ காட்டுறேன் பாருங்கள், கேபிட்டல் ஹெச்சை 6 மீட்டர் எடுத்துக்கணும். ஸ்மால் ஹெச் என்ன எடுத்திருக்காங்க, 2 மீட்டர். ஸோ 2 மீட்டர்ன்றது என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, அங்கே பாருங்கள், இன்ஃபில்ட்ரேஷன் கேலரியில் பாட்டம் ஆஃப் த ஃபார்மேஷன்லேருந்து 2 மீட்டர் அபோவ் வரைக்கும் வாட்டர் இருக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இன்னும் தெளிவாக புரியணுன்னா இந்த டயக்ராம் பாருங்கள். ஸோ ஃபார்மேஷனோட பாட்டம்னா இதுதான். ஃபார்மேஷனோட பாட்டம்லேருந்து இன்ஃபில்ட்ரேஷன் கேலரியோட வாட்டர் டெப்த் எவ்வளோ இருக்குன்னா, பாட்டம்லேருந்து 2 மீட்டர் ஹைட்டில் இருக்குது. 2 மீட்டர் ஹைட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஸ்மால் ஹெச் வேல்யூ வந்து 2 மீட்டர். கிளியர், 2 மீட்டர். அண்ட் ரேடியஸ் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 15 மீட்டர் அப்படின்ட்டு கொஷனில் கொடுத்துருக்காங்க. ரேடியஸ் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 15 மீட்டர் அட் எ டிஸ்டன்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது நத்திங் பட் ஸோ அந்த ஆர் தான், ரேடியஸ் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் தான் எடுத்துக்கணும். ஸோ இதை சால்வ் பண்ணிங்கன்னா யூ வில் கெட் ஆன்சர் ஆஸ்
எப்படி சொல்கிறது இது 46,080 மீட்டர் கியூப் பர் டே பர் மீட்டர்னு வரும். பட் அவங்க ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க 460.80 மீட்டர் கியூப் பர் டே பர் மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ த கிவன் ஆப்ஷன் இஸ் ராங்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது அதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை நம்ம பண்ண கால்குலேஷனில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, அப்படி ஏதாவது இருந்தாலுமே சரி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ தட்ஸ் ஆல் ஸ்டூடெண்ட்ஸ். இன்னொரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். அன்டில் தென் கீப் ப்ரிப்பேரிங். தேங்க்யூ.